Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Krishna, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna. ஓகே, நம்ம பகவத்கீதை 18 டேஸ் இது கோர்ஸில் லெவல் 1ல் நம்ம வந்து இன்னைக்கு 18வது அத்தியாயம் பகவானோட அனுகிரகத்தில் பார்க்க போகிறோம். மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை அப்படின்றது. இந்த அத்தியாயம் ரொம்ப பெரிய அத்தியாயம், சரிங்களா? அதாவது 78 ஸ்லோகாஸ் இருக்குது. இது வரைக்கும் என்னென்னலாம் பகவான் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்களோ, நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகம், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பக்தி யோகம் எல்லாமே அப்படியே கண்டென்ஸ்டு வெர்ஷனாக இதுலேயும் இருக்கும். அதுக்கப்புறம் பகவான் வந்து நமக்கு சரணாகதி எப்படி பண்ணுறதுன்றதையும் சொல்லியிருப்பாங்க. அர்ஜுனன் வந்து ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு சாப்டரில் அர்ஜுன விஷாத யோகம், அதில் வந்து போர் பண்ணுறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட கவலைகள்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க. பாவம் வந்து சேரும், அப்புறம் வந்து கம்பேஷன், அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், சந்தோஷம் இல்லை, முடிவெடுக்க முடியல அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா தன்னோட மனநிலையை. இதில் வந்து அவங்க வந்து அவங்களோட மன தெளிவு அது வந்து நம்மளால் நல்லபடியாக உணர முடியும். நமக்கும் அதே தான் ஏற்பட்டிருக்கணும், சரிங்களா? மன தெளிவு என்னென்னா பகவான், நித்தியமான பகவான் என்றைக்குமே அவங்க தான் நமக்கு சுப்ரீம், கிருஷ்ணா தான், சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு கிருஷ்ணா, நாளைக்கு வேற யாரோ, நேத்தி வேற யாரோ, அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே கிருஷ்ணா தான். அதே மாதிரி நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள் எப்பயுமே இருப்போம், எப்பயுமே நம்மளா இருப்போம், சரிங்களா? இப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நித்தியமான நம்ம ஆத்மாக்கள் என்ன பண்ண போறோம்? நித்தியமான பக்தி பண்ண போறோம். அதுதான் நம்மளோட ஒரு உண்மையான புரிதல், சரிங்களா? பகவத்கீதையில அப்போ நம்ம வந்து வெறும் சரீரம் சார்ந்த விஷயங்கள்லயே ரொம்ப ஈடுபட்டு இருந்த நம்ம என்ன பண்ணுவோம்? இனிமே ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணுவோம். அதுலேயும் சரீரத்தை அப்போ அப்படி விட்டுருவோமா? அது சார்ந்த விஷயங்களை விட்டுருணுமான்னா பகவான் அதை சொல்லலை நம்மளுக்கு. பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாங்க? அர்ஜுனனை போர் பண்ணு, உன்னோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மளும் நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை, சரீரத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா பக்தி சார்ந்த விஷயத்துக்கு கொண்டு வரணும். சரீரம்னா வெறும் நம்ம மட்டும் இல்லை, சரீரம் சார்ந்த விஷயங்கள், எக்ஸ்டெண்டட் ஃபார்ம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, கண்ட்ரி, சரிங்களா? சொசைட்டி, இது மாதிரி சரீரத்தோட கனெக்டடாக இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையுமே நம்ம கிருஷ்ண பக்தியில் கொண்டு வரணும். அதுதான். அப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழும்போது நம்ம சரியான ஒரு முறையில் நம்ம வாழ்க்கை நம்ம வாழறோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரியலைசேஷனோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பக்தி, அதுதான் உயர்ந்தது. உயர்ந்த பகவானுக்கு நித்தியமான ஆத்மா நம்மெல்லாம் பக்தி பண்ணணும். அந்த ரியலைசேஷனோட நம்ம வந்து பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிக்கணும் அப்படின்றது. இப்ப நம்ம அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாச யோகம் அதை நம்ம பார்க்கலாம் ஸ்லோகங்களோட. அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் நம்ம ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் பண்ணிட்டேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, ஆஃபர் பண்ணுங்க. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சசூர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः ததா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगद्पदे गोपेश गोपिका गांधा राधा गांधा नमोस्तुते. तंदकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुपक्ष्यस कृपा सिन्धुभ्य एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः. ओं विष्णुपादाय कृष्णोपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनिधि नामिने सरस्वती नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य
देश तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். நம்ம நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கோம். பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பகவானுக்கு நம்மளோட கிராட்டிடியூட். ஹரி போல். இது நிறைய ஸ்லோகங்கள் இருக்குமா, நல்ல பெரிய சாப்டர். நம்ம கடகடன்னு நம்ம பார்க்கலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. 18.1 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி சொல்லிருக்காங்க. சரஸ்வதி மாதாஜி. ஓகே. சரஸ்வதி மாதாஜி வாசிச்சுக்கோங்க. अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश ரித்தகேஷி நிஷூதன. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? தியாகம்னா என்ன, சந்நியாசம்னா என்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? நமக்காக தான். கேசி அசுரனை கொன்றவரே, அப்புறம் புலன்களின் அதிபதியே அப்படின்றத சொல்றாங்க. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் இருக்கா? அந்த சந்தேகம் நமக்கு இருக்கிற சந்தேகம்ல அப்படின்னா அசுரன் மாதிரி. சரிங்களா? அப்போ அர்ஜுனர் சொல்றாங்க, நீங்க வந்து எப்படி கேசின்ற அசுரன் அழிச்சிங்களோ, இது இங்க இருக்காங்க இல்லையா இவங்களை, அது மாதிரி என்னோட இந்த சந்தேகங்கள்லாம் என்கிட்ட இருந்து போக்கி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா சந்தேகத்தோடு நம்மளால என்ன பண்ண முடியாது, ப்ராக்ரஸ் பண்றது சிரமம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த சந்தேகம்லாம் என்னை விட்டு விலகிறதுக்கு எனக்கு உங்களோட அனுகிரகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி புலன்களின் அதிபதியே அப்படின்றத சொல்றாங்க. ரிஷிகேஷா அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா இங்க. அப்படின்னா பகவான் தான் எல்லா புலன்களுக்கும் அதிபதி, நம்ம கிடையாது. கிருஷ்ணா ஹாப்பினா நம்ம ஹாப்பி. சரிங்களா? பகவான் அவங்க ஹாப்பியா என்ன விஷயம் செஞ்சா அவங்க ஹாப்பியா இருப்பாங்களோ அதை நம்ம செய்யணும். அதுதான் அவங்க தான் புலன்களோட அதிபதி. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறது. ஸோ சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அத்தியாயம் 18, முடிவு துறவின் பக்குவம். ஸ்லோகம் 2. ஸ்ரீ பகவானுவாஜ காமியானாம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுஹ சர்வகர்ம பலத்யாகம் பிராஹுஸ்தியாகம் விசஷனாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்னா, ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்கள், அதாவது நம்ம புலன்களை திருப்தி பண்ணக்கூடிய செயல்களை பார்க்குறோம் இல்லையா பகவான் இல்லாம. சரிங்களா? பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்றது, பகவான் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாம பேசுறது, பகவான் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செஞ்சாலும் அது என்ன பண்றோம், நம்ம டிவியேட் ஆகுறோம், கண்டிஷன்ஸ் எல்லாம் வரும். சரிங்களா? ஸோ அந்த ஜட ஆசைகள் அதெல்லாம் நம்மள பிறப்பு கொண்டு வந்துடும். அப்படிப்பட்ட அந்த ஜட ஆசைகளை கொண்ட செயல்களை அதை வந்து துரத்தல், அதுலேருந்து விலகி இருக்கிறது. சரிங்களா? அது வந்து சந்நியாசம் அப்படின்னு. அதே வந்து செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் அப்படின்றத பார்க்குறாங்க. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து போர் பண்ணுறாங்க. சரிங்களா? போர் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு செயல் இல்லையா? அந்த செயலை அர்ஜுனன் வந்து அந்த செயலையே விடலை, போர் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அதான் அவங்க ஆக்சுவலாக பாட்லி பிளாட்ஃபார்ம்ல அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பகவான் வந்து என்ன சொல்கிறாங்க, போர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அர்ஜுனன் வந்து போர் பண்ணுறதே விடுறது அப்படின்றது ஒரு நிலை. இன்னொன்று வந்து போர் பண்ணணும், ஆனால் பலனை தியாகம் பண்ணணும், பலனை எதிர்பார்க்காம அந்த செயலை பண்ணணும். அப்போ அந்த மாதிரி எல்லா செயல்களின் பலன்களை நம்ம வந்து எல்லா செயலும் செய்யணும், நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி எல்லாமே நம்ம பண்ணணும். ஆனால் அதோட பலனை நம்ம எடுத்துக்க கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை தான் தியாகம் அப்படின்றது. சரிங்களா? சந்நியாசம்ன்றது அந்த செயலையே விட்டுறது, அதே தியாகம்ன்றது செயலை பண்றது ஆனா பலனை எதிர்பார்க்காம செயல் பண்றது அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்கன்றத பாக்குறோம். அடுத்தது ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா.
வாசிக்கிறோங்க. ஹரே கிருஷ்ணா. யார் சொல்லியிருக்கீங்க? வாசிக்கிறோங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கணும்? யாருக்கும் வேண்டாமா? சரி, ஓகே. வாசிக்கிறது. வாசிக்கிறோங்க. தீபம் மத்தாஜி வாசிக்கிறோங்க. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் வேண்டாமா யாருக்கும்? வாசிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्णा வாசிக்கிறோங்க ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. त्याज्यं दोषवदित्येगे कर्म प्रहीर्महीषिण यज्ञदान दम कर्म நாயத்யாஜ்யமிதி சாபரே. ஹரே கிருஷ்ணா. அதாவது எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கிறார். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பலநோக்கு செயல்களை தோஷமா எண்ணி எந்த செயல் செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு இது இருக்கு இல்லையா, பலன் இருக்கு இல்லையா, அப்போ அது வந்து தோஷமா எண்ணி நம்ம வந்து அதை வந்து விட்டுறணும். அதாவது இதுல வந்து என்ன சொல்றாங்க, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் அப்படின்றது சில அறிஞர்கள் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? செயல் நீங்க பண்ணீங்கன்னா இந்த மெட்டீரியல் உலகத்துல என்டாங்கிள் ஆயிடுவீங்க, கண்டிஷன் சொல்ல நம்ம இருந்துரும் அப்படின்னு சொல்லி செயலே பண்ணாம இருக்கிறது. ஆனா பகவான் இங்க நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம நேற்று அத்தியாயத்துல பார்த்தோமா, யாகம், தானம், தவம் இதெல்லாம் பார்த்தோமா, நல்லபடியா பார்த்தோம். முக்குணங்கள்ல எப்படி எப்படிலாம் யாகம் பண்ணணும், எப்படி எப்படிலாம் தானம் பண்ணணும், எப்படி எப்படிலாம் தவம் பண்ணுவாங்க அப்படின்னு. பகவான் நமக்கு கொடுக்கறது என்னன்னா, எதையுமே நம்ம கைவிடக்கூடாது. நம்ம எல்லாமே நம்ம செய்யணும் வாழ்க்கையில. அதாவது 16 சம்ஸ்காரங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு ஆக்சுவலா நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்மள அந்த அளவுக்கு நம்மள கைட் பண்ணல. அதான் உண்மை இல்லையா? ஆனா வந்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அந்த சம்ஸ்காரங்கள் ஃபாலோ பண்றது, இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் நம்ம பண்ணணும். அதை எதுவுமே நம்ம கைவிடக்கூடாது அப்படின்றத இங்க வந்து சாதுக்கள் நமக்கு சொல்றத நம்ம பார்க்குறோம். பகவான் நமக்கு இதுதான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? 18.5 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கணும். தீபா மத்தாஜி வாசிக்கிறோங்க. यज्ञदान दभ कर्म न त्याज्यं कार्यं एव तत् यज्ञोपदानं தபசைவ பவானன்னானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரி போல். ஸோ இப்போ நமக்கு வந்து பகவான் என்ன உபதேசம் கொடுத்துருக்காங்கன்னா, சில அறிஞர்கள் எல்லா செயலையும் தோஷம் இருக்கு அதனால செயலை விட்டுறணும் அப்படின்னு. ஆனா சில சாதுக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதுவுமே விடக்கூடாது, யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு. சரிங்களா? சரி, இப்போ இதுல பகவான் நமக்கு என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, இதை வந்து என்னைக்குமே நம்ம கைவிடவே கூடாது அப்படின்னு தான் பகவான் சொல்றாங்க. எதனால அப்படின்னா, இந்த மாதிரி யாகம், தானம், தவம் செய்யறதுனால நம்ம என்ன பண்றோம், நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து பியூரிஃபை ஆகிறோம். சரிங்களா? அதுதான் இந்த மாதிரி யாகம், தானம், தவம் செய்யும்போது நம்மளும் என்ன ஆகுறோம், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கண்டாமினேஷன் இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகுது, பாபங்கள்லாம் நம்மளை விட்டு விலகுது. சரிங்களா? தூய்மை அடைகிறோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 18.6 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி வாசிக்கிறோங்க. ஹரே கிருஷ்ணா. एतान्यपि दुःकर्माणि सङ्गं त्यक्त्वा बलानि च कर्तव्यानिति मे பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. இப்போ இங்க நமக்கு பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றது நம்ம நேத்திக்கு அத்தியாயத்துல இதை தான் நம்ம விரிவா பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணோம், அதுல லைஃப் லெசன் என்ன எடுத்துக்கிறோம், நம்ம வந்து சாத்வீக குணத்துல இருந்து நம்ம செயல்கள் பண்ணணும், ராஜச குண தாமச குணத்துல இருந்து இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுவும் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில நம்ம செய்யறது உத்தமம் அப்படின்றத பார்த்தோம்.
அப்போ இது மாதிரி நம்ம யாகம் தானம் தவம்லாம் இதை செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்றத பகவான் இங்கே நமக்கு குறிப்பிடுறாங்க. பற்றுதல் இன்றி, எந்த ஒரு பற்றுதலும் அதில் இருக்கக்கூடாது, பலனை எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? கடமையா செய்யணும் அப்படின்றதான் பகவான் நமக்கு கொடுக்குற உபதேசம். இதுவே என்னது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். சரிங்களா? பலனை எதிர்பார்த்து செஞ்சாலோ பற்றுதலோடு பண்ணாலோ நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி. சரிங்களா? அதனால பற்றுதல் இல்லாம பலனை எதிர்பார்க்காம நம்ம செயல்கள், நம்ம கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். கடமையும் செய்யாம இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து இந்த கடமைகள், நம்மளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இருக்கு இல்லையா, இதை வந்து 3 குணத்துல உள்ளவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அறியாமையில் உள்ளவங்க, தமோ குணத்துல உள்ளவங்கன்னா புரிதல் இல்லாம பண்ணுவாங்க, தப்பும் தவறுமா. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவே இருக்காது. நம்ம இன்னைக்கு கூட ஸ்லோகங்கள்லாம் பார்ப்போம். அதர்மம்லாம் தர்மமா தெரியும், தர்மம்லாம் அதர்மமா தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க. 14th சாப்டர்ல நம்ம இக்னோரன்ஸ் மோட்ல உள்ளவங்களை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எப்பயுமே வந்துட்டு ஒரு மாதிரி தெளிவில்லாம, லேசியா, மந்த புத்தி, இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அதே பேஷன்ல உள்ளவங்க, ராஜச குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பயத்துல செய்வாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் அடையணும். எங்க இதெல்லாம் செய்யாம போனா நமக்கு சிரமம் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அதனால இந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துலயுமே என்னன்னா ஒரு ஆத்மார்த்தமான அர்ப்பணிப்பு இல்லை இல்லைங்களா? அதே வந்து குட்னஸ்ல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா டியூட்டியா பண்ணுவாங்க. என்னோட கடமை இதை நான் செய்யறேன், இந்த யாகம் தானம் தவம்லாம் இதெல்லாம் நான் அவசியம் செய்யறேன், இதெல்லாம் என்னோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்றது தெரிஞ்சு அவங்க வந்து சரிவர பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி குட்னஸ்லேருந்து பண்ணுறது தான் சரியான முறை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ 18.13 ஸ்லோகம், 14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கிறோமா மதுக்கு? உஷா மாதாஜி சொல்லிருக்கீங்க. பிரபு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அவங்க வாசிக்கிறோம். ஜானகிராமன் பிரபுஜி சொல்றாங்க. ஜானகிராமன் பிரபுஜி வாசி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மதி அவசரம் பிரபுஜி வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பச்சைதானி மகாபாகோ காரணாதி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மனாம். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது ஏழுமென்று அறிந்து கொள். அதிஷ்டானாம் ததா கர்த்த கரணம் சா பிரதிகிதம் விவிதாஷ்ய பிரதிக்ஷேஷ்ட தெய்வம் சைவாத்திர வம்சமம். செயலுக்கான இடம், உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பல தரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனன்கிட்ட நம்ம கிட்ட சரிங்களா பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேதாந்தத்தின்படி 5 விஷயங்கள் பொருந்த வரணும் அப்படின்றதுதான். ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணும், நல்லபடியா நம்ம விருப்பப்படுறது நடக்கணும் அப்படின்னா 5 விஷயங்கள் நம்மளுக்கு பொருந்த வரணும். அது என்னென்ன அப்படின்னா, உடல், சரீரம், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள், நம்மளோட இந்த புலன்கள்லாம் சரிங்களா, பலதரப்பட்ட முயற்சிகள், நம்ம ஒரு விஷயத்தை அடையணும் முயற்சிகள்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது. இறுதியாக பரமாத்மா, பகவான் நம்மளை பார்த்து அதுக்கு சாங்ஷன் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த 5 விஷயமும் ஒரு நிலையில வரும்போது தான் நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அது வெற்றி அடையும் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? முக்கியமா இதுல வந்து பகவானோட அனுமதி அப்படின்றது இருக்கணும். விட்னஸா இருந்து இந்த ஆத்மா இந்த விஷயத்த அடையறதுக்கு அந்த சுக்ருதி இருக்கா அப்படின்றது வந்துட்டு பகவான் வந்து இறுதியாக சாங்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ஏன்னா இந்த மெட்டீரியல் விஷயத்தில் உள்ள பீப்புளெலாம் என்ன நினைப்பாங்க, நான் நினைச்சது தான் நடக்கணும், நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படிலாம் நினைப்பாங்க இல்லைங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது இல்லையா? ஏன்னா நிறைய நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சு என்ன ஆகுது, நிறைய தோல்விகள்ல முடியுது. அப்போ அதுலேயே நம்மளுக்கு தெரியுது நம்ம மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு வேற சில காரணங்களும் இருக்குது. ஒரு விஷயம் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா அப்போ அந்த 5 விஷயங்கள் அதுதான். சரிங்களா? சரீரம், புலன்கள், அதுக்கப்புறம் நம்மளோட முயற்சிகள், ஆத்மா, பகவான், இதெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு விஷயத்துல வரும்போது தான் அந்த செயல் நம்மளுக்கு வெற்றி அடையும் அப்படின்றத நம்ம எதில் தெரிஞ்சுக்கிறோம், வேதாந்தத்தின்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கறது.
18.16 ஸ்லோகம். ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம், வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரி மாதாஜி. வாசிச்சு தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துய பஷ்யத் கிருத புத்திவான் நச பஷ்யதி துர்மதி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த 5 காரணங்களையும் பார்க்காம நான் சொல்றது நடக்கும், நான் செய்யறதுதான் நல்லது, கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக லார்ட்ஷிப் பண்றது, சரிங்களா? தான் அப்படின்ற ஒரு எண்ணம், நான் எனது, அப்படி உள்ளவங்க வந்து உள்ளது உள்ளபடி தெரியல அவங்களுக்கு, சரிங்களா? அப்படி ஒரு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அவங்க என்ன நினைச்சாலும் அது நடக்கணும் இல்லை? அப்படி இல்லையே, நமக்கு பல தோல்விகள் சில சக்சஸ் தான் ஆகுது. ஸோ அந்த வகையில் நம்ம இதில் என்ன ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம்னா, தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி உள்ளவங்க அறிவுடவும் நல்ல சாஸ்திரம் தெரியல இல்லையா? அதனால அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால ஒரு விஷயம் நடக்கணும்னா இந்த 5 விஷயமும் பொருந்தவன்னு, முக்கியமாக பகவானோட அனுகிரகம் அப்படின்றது. 18.18 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரி போல். 18 அத்தியாயம் 18 ஸ்லோகம் 18. ஞானம் ஞேயம் பரிஞாதா த்ரிவிதா கர்ம சோதான கரணம் கர்ம கர்த்தேதி திரிவிதः கர்ம சம்ரக்ஷக. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயல்களை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். இப்போ இதுல வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கிறது இல்லைங்களா? அதுக்கான அது ரிலேட்டடாக தான் பார்க்க போறோம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இது 3ம் செயலை தூண்டும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு குலோப் ஜாமுன் பார்க்குறோம், அது அறியப்படும் பொருள். அறிவு என்ன சொல்லுது? அது நம்ம சாப்பிடணும், அது சாப்பிட்ற பொருள், நம்மளுக்கு பிடிச்சது அப்படின்றது நம்மளுக்கு சொல்லுது இல்லையா? அறிபவன் ஆத்மா, நம்ம ஆத்மா, அறியப்படும் பொருள், அறிவு. இதை வச்சு நம்ம என்ன பண்றோம்? ஒரு செயலை வந்து நம்மளுக்கு செய்யணும்னு விருப்பப்படுறோம் இல்லைங்களா? சரி, அந்த குலோப் ஜாமுன் நம்ம சுவைக்கணும் அப்படின்றது அந்த செயலை தூண்டுது. அதுக்கப்புறம் புலன்கள் செயல் செய்பவன், இது வந்து செயல்களை உண்டாக்குபவை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். புலன்கள், இப்போ குலோப் ஜாமுன் சாப்பிட்றோம்னா நல்ல இந்த நாக்குக்கு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா அந்த ஸ்வீட்டை. அப்போ புலன்கள் செயல், சாப்பிட்றது, அந்த செயல் செய்பவன் ஆத்மா நம்ம. இது 3 என்னன்னா செயலை உண்டாக்குது, இது 3 செயலை தூண்டுது, இந்த 3 செயலை உண்டாக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல. இப்போ இனிமே வர ஸ்லோகங்கள்ல நம்ம என்ன பகவான் நமக்கு என்ன உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்னா, முக்குணங்கள்ல இருக்கிறவங்களோட அறிவு எப்படி இருக்கும், செய்பவன் எப்படி இருப்பாங்க, அவங்களோட புத்தி எப்படி இருக்கும், செயல் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து பகவான் அழகா நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க, சரிங்களா? உண்மையிலேயே இதை தெரிஞ்சுக்க, அதுவும் இந்த மாதிரி பிபிடியில தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சுக்குருத்தி. எதனாலன்னா நம்ம அப்படியே பகவத்கீதை புக்கு படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவு கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப ரேரா தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுல நம்மளுக்கு அழகா மேங்களூர் இஷ்கான்ல கொடுத்துருக்காங்க, நம்ம நல்லபடியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். 18.19, 18, 21, 22 ஸ்லோகங்கள் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? சார் 19, 20, 21, 22. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிச்சு கொடுங்க. प्रणाम माताजी। நமஸ் மாதாஜி ஹரி போல் வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण माताजी। ज्ञानं कर्म कर्ता च त्रितैव गुणोपेतता प्रचोयते गुणसंज्ञाने यत्त्वान्यपि ஜட இயற்கையின் வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு செயல் செய்யப்பட்ட 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. சர்வபூதேஷயேனம் பாவம் மீக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தன்யானம் வித்தி சாத்விகம். உயிர்வாழிகள்
எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். பிரதத்வேன து யஜ்ஞானம் நானா பாவன் பிரதவிதான் வேதி சர்வேஷு பூதேஷு ஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருஸ்தனவத்தேஸ்ம் வினக்காரே சக்தமஹைத்துகம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஜட இயற்கையின் 3 வெவ்வேறுபட்ட குணங்களினால், சரிங்களா, 3 குணங்கள் இருக்கா, அதுக்கு ஏற்ப அறிவு ரஜகுணம் தமகுணம் சாத்விக குணத்துல உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும், செய்பவன் எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா, பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்க போறாங்க. அந்த வகையில் இப்ப நம்ம இதுல இந்த 3 ஸ்லோகத்திலையும் நம்ம வந்து அறிவு அப்படின்றத பார்க்குறோம். சாத்விகுணம் ராஜசகுணம் தாமச குணத்துல உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு இதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம இந்த ஸ்லைடில் பார்க்குறோம். இனிமேல் வர ஸ்லோகங்களில் நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம், ரஜோகுணத்தில் இருக்குமா, தமோகுணத்தில் இருக்குமா, சாத்விக குணத்தில் இருக்குமா அப்படின்றத கேட்டகரைஸ் பண்ணோம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே முக்குணங்களும் இருக்கும். சரிங்களா, அதில் ஏதாவது நம்மக்கிட்ட இந்த ரஜோகுணம் தமோகுணம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை சரி பண்ணி சாத்விக குணத்துக்கு நம்ம கொண்டு வந்துக்கணும். சரிங்களா, அதுதான் நம்மளோட லைஃப் லெசனாக எடுத்துக்கிறோம். ஸோ இதில் அறிவு எப்படி இருக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நம்மளை சுற்றி, இது நம்ம ஏற்கனவே நிறைய ஸ்லோகங்களையும் பார்த்துருக்கோம் இல்லையா, தத்துவத்திற்பனை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோகத்துலேயும் பார்த்துருக்கோம். பண்டிதா சமதர்ஷன அப்படின்றது ஆத்ம நிலையிலேருந்து பார்த்தோம்னா எந்த பாகுபாடுமே கிடையாது. எப்பயுமே நம்மளாம் இருப்போம், எப்பயுமே பகவான் நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுதான் நம்மளுக்கு தெரிகிற ஒரே விஷயம். ஆத்ம நிலையில் இருந்தோன்னா நம்மளுக்கு இந்த விஷயம் மட்டும்தான் தெரியும். அதே நம்ம பாட்லி பிளாட்ஃபார்மில் இருந்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே டிஸ்கிரிமினேட் பண்ணுவோம். இவங்க வந்து அனிமல்ஸ், இவங்க பேர்ட்ஸு, நம்ம ஹியூமன்ஸில் எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இப்படி ஏகப்பட்ட பாகுபாடு நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் ஆத்மா அதிலே நம்ம யோசித்தோம் அப்படின்னா, பார்த்தோம் அப்படின்னா, அறிவின் மூலயமா நமக்கு எல்லாமே சமம். நம்ம எல்லாருமே பகவானுக்கு பக்தி பண்ணுறவங்க, நம்ம எல்லாருக்கிட்டையும் பகவான் இருக்காங்க. அதனால ஒருத்தவங்க நம்ம என்ன பண்ணுவோம், ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா. இது ஏற்கனவே நம்ம பார்த்த ஸ்லோகம். ஸோ அந்த வகையில் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் உயிர் வாழிகள்லாம் நிறைய ரூபத்தில் இருக்கும் இல்லைங்களா. அமீபா இருக்குது, பாக்டீரியா இருக்குது, நிறைய இருக்குது அக்வாட்டிக்ஸ்லேருந்து. அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக ஆத்மாவை பார்க்கறது. சரிங்களா, எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சாத்வீக குணத்தில் இருக்கு அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, சரீரம் சார்ந்த விஷயத்துலேருந்து யோசிக்கிறது. எலிஃபெண்ட்டாக பார்க்கறது, சரிங்களா, ஆத்மா பக்கம் எலிஃபெண்ட்டை பார்க்கறது, அதே காக்ரோச்சை பார்க்கறது, அந்த மாதிரி அந்தந்த பாட்லி பிளாட்ஃபார்மில் யோசிக்கிறது. இது வந்து ராஜச குணத்தில் இருக்கிறதா பார்க்குறோம். சரிங்களா, அதே வந்து தாமச குணம் அப்படின்றது உண்மையை பற்றிய அறிவின்றி, சரிங்களா, ஒரே விதமான செயல் பற்றுதல் கொண்டு அதை எல்லாமாக அறிகின்றானோ, சரிங்களா, உண்மையே அவங்களுக்கு தெரியாது, எப்பயுமே வந்துட்டு தவறாகவே யோசிக்கிறது, சரிங்களா, அதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறது. அந்த மாதிரியான அறிவு வந்து தாமச குணம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அடுத்தது வந்து 23, 24, 25 ஸ்லோகங்கள் யார் வாசிக்கிறீங்க? ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ரஹிதம் அராகத் தேசக்ருதம் அபல ரேப்சுனா கர்மயத் தத் சாத்வீகம் உச்சியதே. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது ஸ்தவ குணத்தின் செயல் என்படுகிறது. யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனः கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாஹிருதம்.
ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்தினுடன் செய்யப்பட்டு கின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேஷ்ய பௌருஷம் மோகாத் ஆரம்பியதே கர்மயத் தத் தாமசம் உச்சதே. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். ஓகே, இப்போ வந்து செயல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். முன்னாடி அறிவு பார்த்தோமா, இப்போ செயல். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு தர்மம் அதர்மம் அதெல்லாம் தெரிஞ்சு நல்ல தர்மப்படியான விஷயங்கள், நம்ம இப்போ கூட 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? நோ மீட்டிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன், நோ கேம்பிளிங், இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்டு, ஏன்னா ஹியூமன் லைஃப் என்னென்னா பசு பட்சி மாதிரி வாழ வாழ்க்கை இல்லை. நினைச்ச நேரத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது இல்லை. அது ஒரு வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில் இருக்கணும். சரிங்களா? அதாவது பிரம்மச்சரிய கிரஸ்தா வானப்பிரஸ்த சன்னியாசி அந்த மாதிரி நிலை. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே ரெகுலேட்டடா. சரிங்களா? உணவு உறக்கம் இதெல்லாமே ரெகுலேட்டடா அந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல ஒரு தபஸ் வாழ்க்கை தான் ஹியூமன் லைஃப் அப்படின்றது. ஸோ அந்த வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி இதெல்லாம் செஞ்சாலும் எந்த பற்றுதலும் இல்லாமல் பாகவதம் நிறைய கேட்கணும். சரிங்களா? நிறைய பாகவதம் கேட்டு நான் நிறைய டிவோட்டிஸோட லைஃப்பை நம்ம பார்க்கும்போது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக தெரிய வரும். எப்படி பற்றுதல் இல்லாமல் வாழணும், எப்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழணும், அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நல்லபடியாக வந்து புரிதல் வரும். சரிங்களா? அப்புறம் விருப்பு வெறுப்பின்றி இது எனக்கு பிடிச்சிருக்கு இது எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் இல்லாமல் பலனை எதிர்பார்க்காம எந்த ஒரு செயல் செய்யப்படுகிறதோ அந்த செயல் வந்து சாத்விக குணத்திலேருந்து செய்யப்படுற செயல் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்போ ரொம்ப ரெகுலேட்டடான லைஃபு, விருப்பு வெறுப்புலாம் இல்லாமல் பற்றுதல் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யறது. அதே வந்து ராஜச குணத்தில் செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக. நம்ம ஏற்கனவே ராஜச குணம் பற்றி என்ன பார்த்தோம்? எண்ணற்ற ஆசைகளில் பின்னி பிணைஞ்சு ஏக்கம் கவலையோடு இருக்கிறது தான் ராஜச குணம். சரிங்களா? அடையணும் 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 அப்படின்ட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்த அந்த விஷயத்தன்னு. ஸோ அதுக்காக நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டே இருப்பாங்க, ஆசைகளை திருப்தி செய்வதற்காக. அதுவும் எண்ணற்ற ஆசைகள் வேற. சரிங்களா? முயற்சி பண்ணிட்டு அகங்காரம் தான் நினைச்சது அடையணும் அப்படின்றது. இந்த மாதிரி அகங்காரத்தோட நிறைய முயற்சிகளோட நிறைய ஆசைகளோட தன்னை திருப்தியாக வச்சுக்கணுன்ற மாதிரி என்ன ஒரு செயல்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் ராஜச குணம். அதே வந்து எதிர்கால பந்தம் மற்றவங்களுக்கு இழைக்கப்படும் துன்பம் இதெல்லாம் பற்றி யோசிக்கிறதே இல்லை. சரிங்களா? அதாவது யாருக்கு என்ன கெடுதல் வந்து நமக்கு என்ன, நம்ம செய்யறது செய்வோம் அப்படின்னு செய்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியானது. சாஸ்திர விதிகள்லாம் ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதர்மமெல்லாம் பண்ணுறதுல துளி கூட யோசிக்காம செய்கிற செயல்கள் இதெல்லாம் வந்து தாமச குணத்தின் அடிப்படையாக நம்ம பார்க்குறோம். அடுத்தது 26, 27, 28 ஸ்லோகங்கள் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? மாதாஜி நான் வாசிக்கிறேன். மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஓகே. முக்த சங்கோ அனஹம் வாதி த்ருத் யுத்ஸா ஹசமந்த்விதஹ சித்தயே யோர் நிர்விகாரஹ கர்கா. அது கட்ட இருக்கு கீழே, அதனால சரியா தெரியல. சரி சரி மாதாஜி. சாத்விக உச்சத்தை ராகி கர்ம பல பிரே சுர்லுப்தோ சிம்சாத்மகோ அசுசிஹி ஹர்ஷ சோகாந்தவிதஹ கர்த்தா ராஜசஹ பரிகீர்த்திதஹ. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்வ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்தது கீழே இருக்கிறத படிச்சுட்டு அதுவா மேடம்? இல்ல மாதாஜி 27 வாசிச்சிருங்க. எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு
எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அயுக்தக பிராகிருதக ஸ்தப்தக ஷடோ நைஷ்கிருதிகோ அலசக விஷாதி தீர்க்க சூத்ரி ச கர்த்தா தாமச உச்சியதே. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஆமா, இதுல கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. ஏன்னா ஸ்லைட்ஸ் 3-4 ஸ்லோகம் இடத்துல இருக்கறனால கொஞ்சம் ஓவர்லாப் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இப்ப வந்து செயலாளி, செய்பவன், அறிவு பாட்டும் செயல் பார்த்துட்டும் இப்ப செய்பவன் நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுல எப்படி இருப்பாங்க சாத்விக குணத்துல இருக்கிறவங்கன்னா, இயற்கை குணங்களோட தாக்கம் எதுவும் இல்லாம. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த ஸ்லோகங்கள் அதான் பாக்குறோம். குணங்களோட தாக்கங்கள்லாம் ரொம்ப இல்லாம. சரிங்களா? ஏன்னா குணங்களோட தாக்கம் இருந்ததுன்னா சிரமம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆமை தன் கூட்டுக்குள் அவைங்களை அடக்குதல் போல அதுல பார்த்தோம். அதுக்கப்புறம் குணங்கள் இல்லாம இருக்கிறவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க 14th சாப்டர்லயும் அதில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இயற்கை குணங்களோட தொடர்பு இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், உற்சாக மன உறுதியோட, சரிங்களா? அதே சமயத்தில் செயல் எப்படி பண்ணுவாங்க, ப்ரிஸ்கிரைபிலிட்டியை ரொம்ப ஹாப்பியாக பண்ணுவாங்க. சரிங்களா? அதுவும் ரொம்ப அந்த மன உறுதியோடையும் பண்ணுவாங்க. வெற்றி தோல்வியை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. சரிங்களா? தனது கடமையை அவங்க பர்ஃபெக்டாக செய்வாங்க. அர்ஜுனன் நம்ம இதில் எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? குணங்களோட தொடர்பு இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், உற்சாகமாக பண்ணுறாங்க, போகிற மன உறுதியோடு பண்ணுறாங்க. வெற்றி தோல்வி பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. அதுவும் தன்னோட கடமையை அவங்க சரிவர செய்கிறாங்க, தர்மப்படி பகவானுக்காக அப்படின்றத பார்க்குறோமா? ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சாத்விக குணத்தில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து உழைப்பின் பலனில் பற்றுதல் கொண்டு நம்ம வந்து துரியோதன் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சரிங்களா? பலனில் பற்றுதல், ஹஸ்தினாபுரம் வேணும், இந்திரபிரஸ்தம் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இல்லையா அவங்களுக்கு? அப்போ அந்த அதுக்காக செய்கிற செயல் தானே, இதை போர் பண்ணுறதுலாம் அதுக்கான விஷயமா தானே நம்ம பார்க்குறோம். போர் எதுக்காக பண்ணுறாங்க? எல்லாமே தான் ஆட்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நிறைய பற்றுதல், நிறைய ஆசையில் இல்லையா? அப்போ உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு, சரிங்களா, எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி தர்மம் இல்லாமல், சரிங்களா, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்பட்டு ஹாப்பியாக இருப்பாங்களான்னா கிடையாது. எப்பயும் ஒரு மாதிரி ஏக்கம், சோகம், அந்த ஒரு ஆன்சைட்டி இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான செயலாளி வந்து ரஜகுணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இதில் தமகுணத்துலனா சாஸ்திர விதிகளுக்கு அப்பாற்பட்டு, சாஸ்திரத்தில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது அது எதையும் ஃபாலோ பண்ணாமல் அதர்மமான விஷயங்களை செய்யறது விக்கர்மாவா. சரிங்களா? எப்போது பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக அதுலேயே நிலையாக நிற்கிறது, அதர்மத்திலே நிலையை அவரை நிற்பாங்க. சரிங்களா? ஏமாத்துறது, மற்றவங்களை வந்து அவமதிக்கிறது, அப்புறம் லேசியாக இருக்கிறது, எப்பயுமே சோகமாக இருக்கிறது. வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்தாலும் சோகமாகவே இருந்து அதில் ஒரு குறையை கண்டுபிடிச்சி, சரிங்களா, அந்த மாதிரி எப்பயும் காலம் தாழ்த்துறது, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து தமோ குணத்தில் உள்ளவங்களோட நிலையை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? செயலாளி அப்படின்றதுல இப்போ நம்ம வந்து 29, 30, 31, 32 ஸ்லோகங்கள் பார்க்கணும். யாருக்கு நான் படிக்கட்டுமா மாதாஜி? 29 to 32. बुद्धेर्भेदं ध्रुवैश्चैव गुणस्तस्त्रिविधं शृणु परोच्यमानशेषेण पृथक्त्वेन धनञ्जयः प्रवृत्तिञ्च निवृत्तिञ्च कार्याकार्ये भयाभये मन्दं मोक्षं चया वेति बुद्धिः सा पार्थ सात्विकी यया धर्मञ्च कार्यञ्च साकार्यमेव च अयथावत् प्रजानाति बुद्धिस्सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्था विपरीतांश बुद्धिस्सा पार्थ तामसी. பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும்.
பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்ததனே தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இப்ப நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி இருக்கும் முக்குணத்துல உள்ளவங்களுக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப சாத்விகத்துல உள்ளவங்களோட புத்திக்கு வந்து தெரியும் சாஸ்திரம். புத்தி எப்படி தெளிவாகும்? சாஸ்திரம் படிக்கணும். சரிங்களா? சாஸ்திரம் படிக்காம நம்ம புத்தி என்ன ஆகாது? தெளிவாகாது. அப்ப இவங்களாம் என்ன நம்ம வந்து சாத்விக குணத்துக்கு நம்ம என்ன பார்க்குறோம்? நாலேஜ் கெயின் பண்றதுல அவங்க எப்பயுமே ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. அதனால அதுல நல்லது கெட்டது தெரிஞ்சு நல்லதையே இவங்க செய்வாங்க. அதனால பாபம் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால இவங்கெல்லாம் தெரியும் செய்யத்தக்கது எது தகாதது எது, பயப்படத்தக்கது எது. இந்த ரஜகுணம் தமோகுணத்துல இருந்தா அவங்களுக்கு பயம் வரும். சரிங்களா? விகர்மா கர்மா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. பயப்படத்தகாதது எது அப்படின்னு தர்மத்தை ஃபாலோ பண்றது, பந்தப்படுத்துவது. சரிங்களா? இந்த மாதிரி பகவான் இல்லாத விஷயங்கள் நம்மளை பந்தப்படுத்தும். விடுதலை செய்வது, பக்தி நம்மளை விடுதலை செய்யும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா தெளிவா தெரியும். யாருக்கு? சாத்வீக குணத்துல உள்ளவங்களுக்கு. அதே ராஜச குலத்துல உள்ளவங்களுக்கு தர்மம் அதர்மம்லாம் தெரியாது. சரிங்களா? செய்யத்தக்கது செய்யத்தகாத செயல்கள்லாம் தெரியாது. அந்த வேறுபாடே இல்லாம என்ன பண்ணுவாங்க? அவங்களோட நுண்ணறிவு ரொம்ப தெளிவா சாஸ்திரம்லாம் படிக்காம ரொம்ப தெளிவா இல்லாதம அவங்களோட புத்தி இருக்கும். அதே வந்து இங்க தமோகுணம் வந்து அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ். சரிங்களா? சுத்தமா எல்லாமே அவங்களுக்கு வந்து இருட்டு தான். இருட்டுனா எதுவுமே தெளிவே இருக்காது. அந்த மாதிரி. சரிங்களா? தர்மத்தை அதர்மமாகவும், தர்மமான விஷயம்லாம் பார்த்தா அதெல்லாம் அதர்மம் அப்படி ஆயிடும். சரி சாஸ்திரம் பகவான் அதெல்லாம் வேண்டாம். ரொம்ப தெளிவா இருப்பாங்க அதுல. அதே அதர்மம் எல்லாம் தர்மமா இருக்கும். மெட்டீரியல் விஷயங்கள் அதுவும் இந்த மாதிரி இந்த அதர்மமான தவறான பாபமான செயல்கள்லாம் இருக்கும்ல. இந்த நீட் ஈட்டிங், இலிசிட் செக்ஸ், கேம்பிளிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இன்டாக்சிகேஷன் இதெல்லாம் தர்மமா தெரியும். என்ஜாய் பண்ணணும் லைஃபை. அதுக்கு தான் லைஃப் இருக்கு அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சரிங்களா? அதர்மமெல்லாம் தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்து கொண்டு சாஸ்திரத்துல இருந்து பகவான்கிட்ட விலகி பாவமான செயல்களை ரொம்ப ஈடுபட்டு அந்த மாதிரி புத்தியில யார் இருக்காங்களோ அவங்களாம் தமோ குணத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 33, 34, 35 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி அன்மியூட் பண்ணியிருந்தீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு ஹரே கொடுக்குறீங்களா? கிருஷ்ணா. வாசிச்சு வாசிக்கிறேன். கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா. 33, 34, 35, 36, ஆமா 35 வரைக்கும். 35 வரைக்கும். சரி, சரி. 32 வருது மாதாஜி. 32 32 வேணாம், 33. வாசிக்கணும்னா வாசிங்க பிரபுஜி. 32 வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதர்மம் தர்மம் இது ய மன்யதே தமசாருதா சர்வார்த்தான் விபரீதன்ச புத்திசா பார்த்த தாமசி திருத்தியா தாரயதே மன பிராணாந்தேரியக்கியா யோகேனாவிய விசாரண்ய திருதி சா பார்த்த சாத்விகி யயாது தர்ம காமார்த்தான் திருத்திய தாரயதே அர்ஜுனா பிரசங்கேன பலாகாங்க்ஷிர்த்தி சா பார்த்த ராஜசி யாயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவச நா விமுஞ்சதி துர்மேதா திருதி ச பார்த்த தாமசி. பிரதாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதிக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுவதுமான மன உறுதி சத்துவகுணத்தில் சார்ந்ததாகும். எந்த உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சேர்ந்தது. பிரதாவின் மைந்தனை கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம வந்து அந்த மன உறுதி
3 குணத்தில் உள்ளவங்களோடதுல எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? உடைக்க முடியாதது. சாத்விக குணத்தில் உள்ளவங்களாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்களா, புத்தி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குமா, ஸோ அதனால் அவங்களுக்கு தர்மம் அதர்மம் இதெல்லாம் நல்லபடியாக தெரியும். அதில் நல்ல விஷயங்கள ரொம்ப ஸ்திரமாக இருப்பாங்க. சரிங்களா? யோக பயிற்சினால் நிலையாக நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, பக்தி யோகம் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நிலையாக இருப்பாங்க. பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்கள் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதும் ரொம்ப வந்துட்டு செல்ஃப் கண்ட்ரோல்டா. சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப மன உறுதியோடு இருப்பாங்க. தான் செய்கிற நல்ல விஷயங்கள்ல ரொம்ப டிட்டர்மினண்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? ஸ்பிரிச்சுவலாக நல்ல ப்ராக்ரஸ் ஆவாங்க. அதே வந்து ராஜச குணத்தில் உள்ளவங்க, இவங்களுக்கு தான் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தானே பிரதானம் இல்லை, நிறைய ஆசைகள் இதெல்லாம். அப்போ அறம் பொருள் இன்பம் இதில் மட்டும்தான் இது விஷயம் இருக்கும், இன்வால்மெண்ட் பண்ணுவாங்க. அறம்னா தர்மப்படி செயல்கள் செய்கிறது. அதில் வர பொருள், இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளுக்கு சம்பளம் கிடைக்குது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அதை வச்சு நம்ம என்ஜாய் பண்ணுறோம், ஃபேமிலியோட நம்ம சந்தோஷமாக இடத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த 3ல் மட்டும்தான் பட்டுதல் இருக்கும் ரஜகுணம் உள்ளவங்களுக்கு. சரிங்களா? அது அந்த உறுதி தான். அதில் வந்து மன உறுதியோடு இருப்பாங்க. நல்லா சம்பாதிக்கணும், நல்ல பொருள் ஈட்டணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், அவ்வளவு. அதில் மட்டும் மன உறுதியோடு இருப்பாங்க. இதே வந்து தமோ குணத்தில் உள்ளவங்களுக்கு கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் இதெல்லாம் தாண்டி போகாம இருக்கிறது. அந்த அளவு ரொம்ப உறுதியா இந்த பயம், கவலை அதுலயே தன்னை நிலைநிறுத்திப்பாங்க. மயக்கம், அறியாமை இதுலயே அவங்க மன உறுதியோட இருப்பாங்க. சரிங்களா? தெளிவுக்கு வரதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அந்த நிலையில அவங்களோட நிலை இருக்கும், மன உறுதி அப்படின்றது. சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்கறது. இப்போ 36, 37, 38, 39 ஸ்லோகம். யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சுகம் விதேனிம் த்ரிவிதம் சுனோ மே பர்தஷ்வ அபியாஸ்தமதோ யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யத்தக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தாமாத்ம புத்தி பிரசாஜம் விஷயேந்திரிய சம்யோகா त्यक्तक्रेहमृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं स्मृतं यत्तक्रोशानुपन्दे च सुखं मोहनमां मनः निद्रालस्य प्रमोदोत्तं तत्तामसमुदाहृतम् ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவன் எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களையும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாக விடுகின்றது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ வந்து சுகம், சரிங்களா, எது செஞ்சு ஹாப்பியா இருப்பாங்க, எந்தெந்த குணத்துல உள்ளவங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் நம்ம இங்க இதுல பார்த்தோம் இல்லைங்களா, யோக பயிற்சி நிலையா இருக்கணும், உடைக்க முடியாதது, ரொம்ப ஸ்திரமா இருக்கணும், மனம் வாழ்வு புலன்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாத்விக குணத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. செய்யத்தக்கது செய்யத்தகாதது, மன உறுதி, வெற்றி தோல்வி எல்லாம் பார்க்காம இருக்கணும், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே வந்தோமா. ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லைங்களா, எனக்கலாம். அதுக்கப்புறம் இறுதியில் என்ன ஆகுது, அமிர்தமாகுது. ஆரம்பத்துல ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்துட்டு இந்த இருமைகள்லேருந்து தான் வெளியில் வந்து ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும், அதெல்லாம் ஆரம்பத்தில் ரொம்ப சிரமமாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அதுக்கப்புறம் அது நல்லபடியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண டிவோட்டிஸோட அசோசியேஷனில் சாண்டிங் பண்ணும்போது, கிரந்தங்கள் வாசிக்கும்போது அப்படியே நம்ம ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆக அது எப்படி இருக்கு, நம்மளுக்கு அமிர்தமாக இருக்கும். ஏன்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லையா, கிருஷ்ணாவுக்கு ஹாப்பியாக நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றதில் நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது அதே போக போக அது என்ன ஆயிடுது, நமக்கு அமிர்தமாகிடுது, நம்மளுக்கு பகவானே நம்மளுக்கு கொடுக்குது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி சுகம் வந்து
கிருஷ்ணா கான்ஷியஸில் ஹாப்பியாக இருக்கிறது சாத்விக குணத்தில் உள்ளது. சரிங்களா? அதே இந்த புலனின்ப விஷயங்களில் ஈடுபட்டு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் எப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அமிர்தமாட்டம் இருக்கும் நல்ல சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறது. ஆனால் அதுக்கெல்லாம் பகவான் பக்தி இல்லாமல் வெறும் புலன்களை மட்டும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறது ஆரம்பத்தில் ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அது எல்லாத்துக்கும் பலன் உண்டா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது என்ன ஆகுது, பிறப்பிறப்பு சுழற்சியில் கொண்டு வந்து விட்டுருது. அதுவும் அதர்மம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமும் வருது, இல்லைங்களா? தாழ்ந்த பிறவி வேற வருது. ஸோ இறுதியில் அவங்களுக்கு அது என்ன ஆயிடுது, விஷம் மாதிரி ஆயிடுது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட சுகம் வந்து ராஜசுகுணம்னு பார்க்குறோம். இவங்களோடது வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டு. ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் எப்படி தான் இருப்பாங்க, மயக்கம் தான், தெளிவே இருக்காது, உறக்கம், சோம்பல், மாயினால் இதிலெல்லாம் வரக்கூடிய ஒரு சந்தோஷம். இப்போல்லாம் அந்த வீக்கெண்ட் அப்படி தானே இருக்காங்க, எதுவுமே பண்ணுறது கிடையாது, குளிக்கிறது இல்லை, வெளியில் எந்த வேலையும் செய்யறதில்ல. கேட்டால் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், வாரம் 5 நாளும் செலவு பண்ணிட்டேன், வேலை செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப எதுலேயும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? எந்நேரமும் தூங்கிட்டு இல்லைன்னா வேற ஏதாவது டிவி அந்த மாதிரி பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி அதில் ஒரு சுகம் இருக்கு இல்லைங்களா? அதுவும் தமோ குணத்தின் சுகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்குறோம். மாயினால் வருகின்ற சுகம் அப்படின்றது. சரிங்களா? அறியாமையினால. ஸோ இதெல்லாம் வந்து தாமச குணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, சாத்விக குணத்தில் இருக்கு இல்லையா, ஆரம்பத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சிஸ்டம் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுமா, இதெல்லாம் அது ஆரம்பத்தில் கஷ்டமாக தான், கடைசியில் நம்மளுக்கு என்ன ஆகுது, பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் கொண்டு வருது, பகவான்கிட்ட இனிமையான பக்தியில் நம்மளை நிலைநிறுத்துறது இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி முக்குணங்களில் இருக்கிற அறிவு, செயல், புத்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த மன உறுதி, சுகம், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் சாத்விக குணத்தில் நம்மள கொண்டு வந்துக்கணும். சரிங்களா? அந்த ஸ்லோகங்கள்லாம் அப்படியே வந்துட்டு எடுத்து அதில் நம்ம இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம சரி வரும். ஆனால் இதெல்லாம் என்னென்னா ஒரே ஒரு விஷயத்தில் வந்துடும், பக்தி பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் எல்லாமே. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 41, 42, 43, 44 ஸ்லோகம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அன்மியூட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளியராகவே தெரியல. தெரியலீங்களா? இங்க இருக்கு இல்லைங்களா மாதாஜி? 41 ஸ்லோகம் பார்த்துக்கிறேன் மாதாஜி. அதுக்கப்புறம் அத்தியாயம் 18 ஸ்லோகம் 42. ஷமோ ஷமோதஸ்தபஹ சௌஷம் சாந்திர் ஆர்ஜம் ஏவச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரஹம் கர்ம ஸ்வபாவஜம். ஷமோ தபஸ்த சாந்திரம் அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அத்தியாயம் 18 ஸ்லோகம் 43. ஷௌரியம் தேஜே திருத்திர் தாஷ்யம் யத்தே சசாப்ய பலாயனம் தானம் ஈஸ்வரக பாவச சாத்திரம் கர்ம ஸ்வபாவஜம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அத்தியாயம் 18 ஸ்லோகம் 44. கிருஷி கோரஷ்ய வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம ஸ்வபாவஜம் பரிசர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். இப்ப வந்து 4 வகையான ஆசிரமங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? 3 வகையான குணங்களை பொறுத்து 4 வகையான ஆசிரமங்கள். ஹரிபோல். அதை நம்ம பார்க்குறோம். அதுல வந்து இப்ப நம்மளுக்கு குணங்கள் தெரியும், சாத்விகனும், ராஜசகுணம், தாமச குணம்னு. சரிங்களா? இப்ப இந்த ஆசிரமம் தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சாரி பிராமணர், சத்திரிய, வைஷ்யர், சூத்திரர்கள். சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். அப்போ பிராமணர்கள் அவங்களோட இது என்னன்னா சாத்விக குணத்துல இருந்து வரும். ஹரே கிருஷ்ணா. சாரி, இங்க வந்து இப்ப ஹரே கிருஷ்ணா.
இப்போ வந்து 3 குணங்கள் இருக்கா, அந்த 3 குணங்கள் உள்ள ஆசிரமம். அதில் வந்து சாத்வீக குணத்தில் அடிப்படையாக இருக்கிறவங்கலாம் பிராமணர்கள் அப்படின்னும், அதுக்கப்புறம் வந்து ராஜச குணத்தில் அடிப்படையாக உள்ளவங்கள சத்திரியர்கள் அப்படின்னும், ராஜசகுணம் தாமசகுணம் கலந்து இருக்கிறவங்க வைஷ்யர்கள் அப்படின்னும், அதுக்கப்புறம் வெறும் தாமச குணம் மட்டும் பிரதானமாக இருக்கிறவங்கள சூத்திரர்கள் அப்படின்னு வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. குணங்களே அடிப்படையாக கொண்டு தான். நம்ம நிறைய இப்போ பிரிவினைகள்ல நம்ம நிறைய பார்க்குறோம், நம்மளை சுற்றி இல்லையா, ரிலிஜியன் கேஸ்ட் இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு வேதிக் கல்ச்சர் ஸ்டைல் கிடையாது. வேதிக் கல்ச்சர் இதில் பகவான் பிரிக்கப்பட்ட விஷயம்னா குணங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சமுதாயத்தை அவங்க பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுவும் குணங்களை அடிப்படையாக கொண்டு தான். அப்போ பிராமணர்கள் அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த சாத்விக குணத்தை அடிப்படையாக கொண்டு அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் இதெல்லாம் அவங்களோட குணமாக இருக்கும். சரிங்களா? அது வந்து சத்திரியர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நல்ல இந்த சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், இந்த மாதிரி உள்ளவங்கலாம் சத்திரியர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் ராஜச குணத்தின் அடிப்படையில் வர செயல்கள். அதுக்கப்புறம் வந்து விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் இதெல்லாம் வந்து வைஷ்யர்கள். இவங்களுக்கு வந்து ராஜச குணமும் தாமச குணமும் கலந்துருக்கும் அப்படின்றது. அதே மாதிரி சூத்திரர்கள் அவங்க வந்து இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களும் தாமச குணம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இதுதான் வந்து 4 ஆசிரமங்கள் குணங்களின் அடிப்படையில் அப்படின்றது. இப்போ வந்து 18.46 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அபியர்ச்சிய சித்திம் விந்ததி மாணவः. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் வந்தார்கள்? கிருஷ்ணா பகவான் இல்லைங்களா? யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார்கள்? பகவான். 11th சாப்டர்ல 10th சாப்டர்ல அதான் பார்த்தோம் இல்லையா, நான் இல்லாத ஒரு இடமும் கிடையாது, அச்சித்து விச்சித்து எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறது பகவான். அப்படிப்பட்ட இறைவன் பகவான தன்னோட சொந்த கடமையை செய்வதால், இப்போ ஒரு சத்திரியன்னா அவங்க சத்திரியன் டியூட்டி எல்லாம் பண்ணி அவங்க என்ன பண்ணும், தர்மப்படி பகவானுக்காக அவங்களோட டியூட்டி இருக்கணும். அது மாதிரி பிராமணர்கள் பகவானுக்காக அவங்களோட கடமைகளை அவங்க செய்யணும். இந்த மாதிரி அவங்க வந்து செய்யும்போது அவங்க பக்குவத்தை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ குணங்களின் அடிப்படையில் 4 ஆசிரமங்கள் இருக்கு. அந்த 4 ஆசிரமங்களில் உள்ளவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கு. அவங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை பகவானை வழிபாடு பண்ற முறையில் கொண்டு வர்றது அப்படின்றதான். அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அந்த பக்தியில் நல்ல ப்ராக்ரஸ் ஆகி அவங்க டியூட்டியிலே அவங்க பக்தி நல்ல ப்ராக்ரஸ் ஆகி அவங்க பகவானை அடையிறாங்க, பெர்ஃபெக்ஷனுக்கு வராங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். 18.47 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிக்கிறோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 18 ஸ்லோகம் 47. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மற்றவங்களோட கடமையை ஏற்று அதை பக்குவமாக செய்யறத விட, அர்ஜுனன் என்ன சொல்லியிருந்தாங்க, எனக்கு போர் பண்ண வேண்டாம், நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அவங்களோட கடமை என்ன? நல்ல போர் பண்ணணும், தர்மப்படி நாட்டை நல்லபடியாக ஆட்சி பண்ணணும், சிட்டிசன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும், கண்ட்ரியை, இதெல்லாம் தான் அவங்களோட தர்மம் இல்லைங்களா? ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, நான் போர் பண்ணலை, அதுக்கு பதில் நான் வந்து காட்டுக்கு கூட போயிட்டு என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்போ மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதுதான் சிறந்தது. ஏன்னா அந்த குணம் வந்து என்ன பண்ணுன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ராஜச குணத்துல இருக்காங்க, ஆனா அவங்க வந்து சாத்விக குணத்தில் உள்ளவங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணாலும் அது முடியாது. ஏன்னா எப்படியாவது அவங்களோட அந்த ராஜச குணம் வெளில வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தவங்க ரொம்ப சாத்வீக குணத்தில் இருக்காங்க, அவங்க வந்து ராஜச குணத்தில் உள்ள செயல்கள்லாம் செய்யணும் அப்படின்னும் போது
அது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த சாத்விக குணம் டாமினேட் பண்ணிடும். அது ப்ரிஸ்கிரைப் டியூட்டி அவங்களால பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதனால எந்த குணத்தில் இருக்காங்களோ அந்த குணத்துக்கு ஏற்ப செயல்களை அவங்க நல்லபடியாக செய்யறது தான் சிறந்தது அப்படின்றத பகவானிங்க குறிப்பிடுறாங்க. அதனால இயற்கைக்கு ஏற்ப, இயற்கைன்றதே இந்த முக்குணங்கள் தான். சரிங்களா? ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகளை பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்போ அர்ஜுனன் வந்து போர் பண்ணணும். போர் பண்ணும்போது நிறைய பேர் அதில் வந்துட்டு இறப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது சேதாரம்லாம் ஏற்படும் பொருளில், இல்லைன்னா மனிதர்களில். அது அது அதான் சொல்லியிருந்தாங்க இல்லையா, பாபம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க அதை ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை தர்மப்படி பகவானுக்காக செய்யும்போது அதில் அவங்களுக்கு என்ன வராது, பாபம்ன்றது வராது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு அர்ஜுனன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்ட கடமைகளை பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை இயற்கைக்கு ஏற்ற மாதிரி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ 18.49 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? நான் வாசிக்கிறேன். சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அசக்த புத்தி சர்வத்திர ஜிதாத்மா விகத ஸ்பிருக நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசே நாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சரி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப சுய கட்டுப்பாடு, பற்றற்ற, பௌதிக சுகத்தை புறக்கணிக்கக்கூடிய துறவு செயல்கள். நம்ம ஸ்டார்டிங்ல என்னது, சந்நியாசம், துறவு, இது ரெண்டும் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப துறவு செயலை பண்ணணும், ஆனா செயலோட பலன்ல பற்றுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான். அதுதான் நம்மள என்ன பண்ணும், கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை அப்படின்ற உயர்ந்த பக்குவ நிலைக்கு நம்மள கொண்டு வருது. அது நிஷ்காம கர்மயோகம். சரிங்களா? நம்ம ஃபாலோ பண்ணணும், கடமையை செய்யணும், ஆனால் நிஷ்காம கர்மயோக முறையில், அதாவது பற்றுதல் இல்லாமல் பலனை எதிர்பார்க்காம செய்யணும். அதுதான் வந்து உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ 18.54 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 18 ஸ்லோகம் 54. பிரம்மபூத பிரசன்னாப்த நசோசதி ந காங்க்ஷதி சமஹ சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழ்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். இத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரிஞ்சுக்கணும், தெய்வீகமான நிலையில் நிலை பெற்றவன். சரிங்களா? ஆத்ம நிலையில யார் ஒருத்தங்க இருக்காங்களோ உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். உள்ளுக்குள்ளார இருக்கிற பரமாத்மாவை நினைச்சு, எப்பயுமே ஆத்மா பரமாத்மாவில் பிளிஸ்ஃபுல்னஸ் தான். சேடுன்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. ஆன்சைட்டி, இந்த இதெல்லாம் இருக்குல்ல, மெட்டீரியல் விஷயங்கள் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. எப்பயுமே ஹாப்பினஸ் தான். அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும், அதாவது பகவானுக்கு பக்தி பண்ணுறது. சரிங்களா? இந்த விஷயம்லாம் நம்ம நிறைய சாண்டிங் பண்ணணும். சாண்ட் பண்ணி அதே மாதிரி நிறைய நம்ம வந்துட்டு இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பக்தியில் நம்ம ப்ராக்ரஸ் ஆக ஆக நல்லபடியாக கிரந்தம்லாம் கேட்டு கண்டிப்பாக நம்மளால் அதை வந்து ரியலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? முன்னாடி இருந்த அளவுக்கு அந்த ஏக்கம், கோபம் இதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் ஒரு அமைதியான மனநிலையில் கண்டிப்பாக நம்மளை கொண்டு வர முடியும். ஸோ அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, இதயத்தில் இருக்கிற பகவானை நம்ம உணர்ந்து ஆத்மாத்மா பக்தி பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளுக்கு இன்பம், அந்த பரமானந்தம், அதை நம்மளால் உணர முடியும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. பிரகலாத் மகாராஜர் சுற்றி கஷ்டம் இல்லையா, ஆனால் என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு இடத்துல அவங்க கவலையோ குழப்பமோ நம்பிக்கையின்மையோ புலம்புறதோ இல்லை இல்லையா, அவ்வளோ சிரமம். பாண்டவர்கள் திரௌபதி அம்மாவுக்குலாம் வராத சிரமமா இல்லையா? ஆனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, கவலைப்படுறதில்ல. அதை எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றது, அதுதான் இல்லைங்களா? அப்போ கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. பொருள் சார்ந்த விஷயங்கள் எதையும் இது அடையணும் அது அடையணுன்ற விருப்பமும் இருக்காது. சரிங்களா? ஆத்ம நிலையில் ரொம்ப தெளிவாக இருக்கிறவங்களுக்கு எல்லா விதவாய்களும் சமநோக்குடன் எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளார ஆத்மா பரமாத்மாவை தான் அவங்களால பார்க்க முடியும். அந்த நிலையில் இருக்கிறவங்க தூய பக்தி தொண்டை அடைகின்றான். நல்ல விதமாக அவங்க பகவானுக்கு பக்தி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே மீனிங் மட்டும் பார்த்துடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிய முடியும். அப்போ பகவானை நம்ம வந்து முழுமையாக புரிஞ்சுக்கணும், நல்லபடியாக அவங்கள பார்க்கணும், நல்லபடியாக அவங்களுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்னா
அது பக்தி தொண்டின் மூலியமாக தான். சரிங்களா? பக்தி தொண்டு மட்டும்தான் அவங்கள சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கும், பார்க்க அடைய முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வு அத்தகு பக்தியினால் நல்ல பக்தி பண்ண பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும், இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் அப்படின்றது. கிட்ஸ் கிளாஸ்லாம் அதான் சொல்லுவோம். இப்போ ஏதாவது ஒரு ஃபன் வேர்ல்டுக்கு போகிறோம், இல்லை ஒரு தியேட்டருக்கு போகிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு டிக்கெட் வேணும்னுவாங்க இல்லையா, எலிஜிபிலிட்டிக்கு டிக்கெட் வேணும், டிக்கெட் வச்சுருக்கீங்களா அப்படின்வாங்க. நம்ம அதை காமிச்சோன்னா நம்மளை உள்ளார அலோ பண்ணுவாங்க. அது மாதிரி பகவானோட லோக்கத்துக்கு நம்ம போகணும்னா நமக்கு ஒரு எலிஜிபிலிட்டி டிக்கெட் வேணும். என்னென்னா அது பக்தி. சரிங்களா? நல்ல நம்ம பக்தி பண்ணுறோம், சேன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும், பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியில் நம்ம ஈடுபட்டிருந்தாலும், இப்போ டிவோட்டிஸை பார்த்தாலும் சரி, நார்மலாக இந்த ஜடவுலக விஷயத்த என்ஜாய் பண்ணுறதுக்காக போராடி வாழ்க்கை வாழ்கிறவங்களும் சரி, சரிங்களா? பார்த்தீங்கன்னா 2 பேரும் வேலைக்கு போவாங்க, 2 பேரும் ஃபேமிலி லீட் பண்ணுவாங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் டிவோட்டிஸோட லைஃப் வந்து ரொம்ப பியூராக இருக்கும். சரிங்களா? அதே மெட்டீரியல் லைஃப்பில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஆன்சைட்டி, டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதான் அப்போ பிரகலாத் மகாராஜருக்கு துன்பம் வந்துச்சானா அவங்க எப்படி இருந்தாங்க அதை ஹேண்டில் பண்ணும்போது? அதான் டிவோட்டியோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும். சரிங்களா? எதையுமே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். எல்லா வித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், சரிங்களா, தூய பக்தியில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க யாரோட பாதுகாப்பில் இருக்காங்க? பகவானோட பாதுகாப்பில் இருக்காங்க. மாயா சக்தியோட பாதுகாப்பில் இல்லை, யோகமாயா பாதுகாப்பில் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பகவானோட அனுகிரகத்தினால, கருணையினால அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் லோகத்தை அழிவற்ற இடத்தை அடைகின்றான், பகவான் லோகத்தை அடைகிறாங்கன்றத பார்க்குறோம், நித்தியமான லோகத்தை. இப்படி பகவான் நமக்கு நிறைய உபதேசம் கொடுத்துட்டாங்களா, நிறைய ஃபர்ஸ்ட் சாப்டர்லேருந்து. சரிங்களா? இப்போ இங்கே சொல்கிறாங்க பகவான், நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால், கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணா பகவானுக்கு பக்தி பண்ணும் அப்படின்னா உபதேசத்தெல்லாம் கேட்டு, சரிங்களா, எனது கருணையின் மூலம் பகவானோட அனுகிரகத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கட்டுண்ட வாழ்வு, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோமா நம்மலாம், அதில் வர தடங்கல்கள் எல்லாம் தாண்டி நம்ம பகவானை அடைஞ்சிருவோம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல், பகவான் சொன்ன உபதேசம்லாம் கேட்காம அகங்காரத்தோட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு, நான் இந்த வாழ்க்கையை நான் நல்லா வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் வாழ்ந்தோன்னே என்ன ஆகும்னா, நீ அழிந்து விடுவாய்னா நம்மள வந்து சபிக்கல பகவான். என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம தங்கிடுவோம். பக்தி பண்ணலன்னா பிறப்பிறப்பு சுழற்சி, பக்தி பண்ண நம்ம பகவான் லோகத்தை அடைய முடியும். ஆனால் நம்மளுக்கு பகவத்கீதையில் என்னென்ன உபதேசங்கள் பகவான் கொடுத்தாங்களோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளின் பயணங்களையும், இந்த நம்மளோட சரீரம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு இயந்திரம் மாதிரி. பிறக்கிற அந்த நொடியிலிருந்து இறக்குற வரைக்கும் அது என்ன ஆகுது, இயங்கிக்கிட்டே தான் இருக்கு. இல்லைங்களா? நம்ம தூங்கும்போது கூட நம்மளோட சரீரம் என்ன ஆகுது, இயங்கிக்கிட்டே தான் இருக்கு. ஹார்ட் பீட் அடிக்குது, லங்ஸ் வேலை செய்யுது, கிட்னி வேலை செய்யுது, டைஜஷன் சிஸ்டம் வேலை செய்யுது இல்லையா? பிறக்க அந்த நொடியிலிருந்து இறக்குற வரைக்கும் அது ஒரு இயந்திரம் மட்டும் என்ன ஆகுது, செயல்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? அதுல யார் எல்லாம் இருக்கும், சூப்பர் சோல், சரிங்களா? ரெண்டு ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ். ஓகே, அதுல யார் இருக்கும், உயிர் வாழிகள் நம்பலாம். சரிங்களா? அவங்கள யார் வந்து வழி நடத்துறாங்க அப்படின்னா பகவான். ஏந்திரம் இந்த சரீரம், அதுல சோல் இருக்கு, பயணம் பண்றோம் நம்ம நிறைய பிறவிகள்ல, நிறைய ட்ரெஸ்ஸு, சரிங்களா, ஒரு வகை அனிமல்ஸா, பேர்ட்ஸா, ஹியூமன்ஸா, அதில் நம்ம என்ன பண்ணுறோம், பயணம் பண்ணுறோம். யார் அதை வழி நடத்துகிறாங்க அப்படின்னா பகவான். சரிங்களா? சூப்பர் சோலாக இருந்து வழி நடத்துகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பரத குலத்தோடலே அப்போ வழி நடத்துகிற பகவான்கிட்ட நம்ம என்ன பண்ணோம், முழுமையாக நம்மளை சரணாகதி பண்ணிக்கணும். சரிங்களா? அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். இது இந்த இயந்திரத்தில் சோல் இருக்கு, சூப்பர் சோல் இருக்கு. சூப்பர் சோல் தான் வழி நடத்துகிறாங்க. அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நம்மளை சரணாகதி பண்ணிக்கணும். அவரது கருணையினால் நம்ம என்ன பண்ணுறோம், தெய்வீக அமைதியும் உன்னத நித்திய இடத்தையும் அடைவோம் அப்படின்னு நம்ம எங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சரணாகதி பண்ணுறதுன்றது பக்தி பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நம்மளுக்கு சரணாகதி பண்ணி பக்தி பண்ணும்போது ப்ரிஸ்கிரைப் டியூட்டியும் பண்ணணும். சரியா? அதனால் லேசினஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது பக்தியை. ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி வாழணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உன்னதமான அமைதி நம்மளுக்கு ஏற்படும். பகவானையும் நம்ம அடைய முடியும், இந்த பிறவியை நம்ம முடிச்சிட முடியும். சரிங்களா? இந்த ஹியூமன் லைஃப்லேயே இவ்வாறு ரகசியத்தை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் வழங்கியுள்ளேன். பகவத்கீதை தான் இருக்கிறதுலே உயர்ந்த ரகசியம், உயர்ந்த ஞானம், ராஜவித்யா ராஜகுக்கியம். இதை நல்லபடியாக கவனித்து சிந்திச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம லைஃப்பில் மூவ் ஆகணும். நீ செய்ய விரும்புவதை செய்,
பகவான் என்ன சொல்றாங்க, அதான் கம்ப்ளீட் ரினௌன்ஸ்டு பொசிஷன்ல நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், எல்லாமே உனக்கு இப்போ தெரியும், இனிமேல் நீ என்ன வாழ்க்கையில பண்ணணும் அப்படின்றத நீ முடிவெடுத்து பண்ணு அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றதை கட்டாயப்படுத்தி கொண்டு வர முடியாது. சரிங்களா? நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல பகவான், அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பக்தி பண்ணணுமா இல்லை இந்த சரீரம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கணுமான்றதை நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் 65 ஸ்லோகத்தில் எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து, 9th ஸ்லோகத்துலேயும் இது நம்ம பார்த்தோம். சரிங்களா? 9.34 ஸ்லோகம் இங்கேயும் அதே தான் வரும். எப்பயுமே பகவான் என்ன மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தனாகி நம்ம பகவானை வழிபாடு பண்ணணும், வணக்கங்களை சமர்ப்பணம் பண்ணணும் பகவானுக்கு. இவ்வாறு நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம இருக்கும்போது பகவான் நம்ம என்ன பண்ணுறோம், போய் சேர்றோம். சரிங்களா? பகவானை சென்றடைகிறோம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால், பகவத்கீதை நம்ம கேட்குறோம் அப்படின்னாலே, அர்ஜுனன் கூட இருந்து கேட்குறோம்னாலே நம்மளும் என்ன பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, செலக்டட் சோல்ஸ். எவ்வளவோ சோல்ஸ் இருக்காங்க, எத்தனை பேருக்கு இந்த பிராப்தம் கிடைச்சிருக்கு, நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, அதுவும் பானஃபைட் பரம்பரால கிடைச்சிருக்கு. நம்ம இது என்ன பண்ணணும், நல்லபடியாக தக்க வச்சுக்கணும். யாருக்கும் கிடைக்காத ஒரு மிக உயர்ந்த விஷயம், ஜாக்பாட்லாம் சொன்னால் கூட அது நம்மளுக்கு ரொம்ப கம்மியாயிடும். சரிங்களா? மிக உயர்ந்த விஷயம் யாருக்கும் கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு பகவத்கீதை உபதேசம், பகவானோட ஸ்ட்ரைட்டான உபதேசம். நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் நம்மளையும். சரிங்களா? இந்த சத்தியத்தை அது என்ன பண்ணுறாங்க, ப்ராமிஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த 4 விஷயத்த செஞ்சேன்னா நீ என்கிட்ட வந்துடுவ. என்ன பண்ணணும், எப்பயும் பகவானை நினச்சிக்கிட்டே பக்தனாகி வழிபாடு பண்ணி வணக்கங்களை நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லையா? பிறப்பிறப்பு சுழற்சியே கிடக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் அது. எல்லா விதமான தர்மத்தையும் துறந்து என்னிடம் மட்டும் சரணடைவாயாக. நம்ம இது வரைக்கும் என்னென்ன தர்மம் ஃபாலோ பண்ணாலும் சரி, சரிங்களா, அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட சரணாகதி பண்ணு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. எல்லா பாப விலையிலிருந்து உன்னை விடுவிக்கின்றேன், பயப்படாதே. பயம் இருக்கும் நமக்குலாம், இது வரைக்கும் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினேன் என் வாழ்க்கையில, இப்போ இதெல்லாம் விட்டுட்டேன்னா எனக்கு பாபம் வந்து சேருமோ, கஷ்டம் வந்து சேருமோ வாழ்க்கையில அப்படின்னு பயப்பட வேண்டாம், என்கிட்ட சரணாகதி பண்ணு அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து சரணாகதி ஸ்லோகம் சொல்லுவாங்க. சர்வதர்மான் பரித்யக்ஷ மாமேக்கம் சரணம் ராஜ அகம் துவம் சர்வ பாபபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஷக அப்படின்றது. இதில் வந்து நம்ம பகவான் நம்ம மேலே எவ்வளோ பொசசிவாக இருக்காங்க, யாரு கூடயும் ஷேர் பண்ணுறது இல்லை நம்ம. சரிங்களா? என்கிட்ட பக்தி பண்ணி என்கிட்ட சரணாகதி பண்ணு, நான் உன்னைய பாதுகாக்கிறேன், பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம இந்த கோவர்தன் லீலா, ஆக்சுவலி நித்தம் கோவர்தன் லீலா நடந்த நாளும் அது நம்ம வந்துட்டு இந்திரனுக்கு பூஜை பண்ண வேண்டியதை ஆக்சுவலாக வந்து கோவர்தனுக்கு பண்ணுவாங்க. இந்திரன் வந்து ரொம்ப அவங்களுக்கு சிரமம் கொடுப்பாங்க, விரஜவாசிகளுக்கு, பகவான் அவங்கள பாதுகாக்கிறாங்கன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? ஆக்சுவலாக அந்த மாதிரி தேவர்கள்லாம் நம்மளை சிரமப்படுத்த மாட்டாங்க அவங்கள வழிபாடு பண்ணலன்றதுனால. ஆனால் அந்த மாதிரி நடந்தால் கூட நான் உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்றதுக்காக தான் அந்த பாஸ்ட் டென்ஸ் இந்திரன் மூலயமா நமக்கு அந்த பாஸ்ட் டென்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த பரம ரகசியத்தை பகவத்கீதையை யாரெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்கிறாங்களோ, சரிங்களா, அவங்களுக்கு தூய பக்தி வந்து நிச்சயமாக வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இறுதியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவான்கிட்ட சென்றடைகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் வேறு யாரும் இல்லை. பகவத்கீதை யார் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது, வேற யாரும் அந்த நிலைக்கு வரவும் முடியாதுன்றதை பகவான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. பிரபுபாதா அதை தான் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? பகவத்கீதையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். நம்மளும் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், நம்மளும் ஃபாலோவும் பண்ணணும். மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை யாரெல்லாம் லேர்ன் பண்ணுறாங்களோ, சரிங்களா, நல்லா லேர்ன் பண்ணும்போது அறிவு நல்லா தெளிவாயிடும். அடுத்தது என்ன, பக்தி தான். தெளிவாயிடுவாங்க, ஓ கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்ணணும், நான் நித்தியமான ஆத்மா, நித்தியமான பகவானுக்கு நித்தியமான பக்தி பண்ணணும், இதில் ரொம்ப தெளிவாயிடுவாங்க. அப்போ அவங்க பக்தி முறைக்கு வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். யாரெல்லாம் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை கேட்கிறார்களோ அவங்களுக்கு வந்து பாப விளைவுகள் வராது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பாப விளைவுகள்லேருந்து விடுபடுறாங்க. அதனால என்ன ஆகுது, புண்ணியமான இது ஆத்மாக்கள் வாழ மங்களகரமான லோக்கங்கள், உயர்ந்த லோக்கங்களுக்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். யார் கேட்குறாங்களோ, சரிங்களா, நம்பிக்கையோட பொறாமை இல்லாமல் கேட்குறவங்க. இப்போ அர்ஜுனன் சொல்கிறாங்க, இந்த இந்த ஸ்லோகம் நம்மளுக்கும் ரியலைசேஷன் வரணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ரியலைசேஷன், நமக்கும் வர வேண்டிய ஒரு ரியலைசேஷன். அர்ஜுனன் சொல்கிறாங்க, வீழ்ச்சி அடையாதவரே அச்சுதா அப்படின்னு மகானை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. சரிங்களா? தங்களது கருணால் நான் இருந்து நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன்.
எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். இதுதான் நம்மளோட ரியலைசேஷனா இருக்கணும். நமக்கும் மயக்கம் இருந்தது. என்ன மயக்கம்? நான் சரீரமா ஆத்மாவா? ஆத்மான்னு ஒன்னே நம்ம ரியலைஸ் பண்ணாம தான் பகவத்கீதைக்குள்ளார வந்திருப்போம். ஃபர்ஸ்ட் பகவத்கீதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா ஆத்மா அப்படின்றது ஆத்ம ஞானம் இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப புதுசா இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எல்லாமே சரீரம் சார்ந்த விஷயத்தை தான் நம்ம பண்ணியிருப்போம். அப்ப நான் சரீரம் அல்ல ஆத்மான்ற அந்த மயக்கம் நம்மளை விட்டு போகுது. நான் சரீரம், அதாவது நான் சரீரம் அப்படின்ற நிலை, அந்த மயக்கத்துல நம்ம என்ன பண்றோம், வெளியில ஆத்மான்ற நிலைக்கு நம்ம வரோம் இல்லைங்களா? அப்ப அந்த மயக்கம் அப்படின்றது நம்மளை விட்டு நீங்குது. சரீரம்ன்ற அந்த நிலை நம்ம கிட்ட இருந்து நீங்குது. பகவானோட இந்த உபதேசத்தினால் நம்மளோட நினைவு வருது. நான் ஆத்மா, நான் பகவானை நான் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு நினைவு நமக்கு மீண்டும் வருது இல்லைங்களா? சந்தேகங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு இருக்கோம். இப்போ நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. யாரு சுப்ரீம்னா நம்மளுக்கு தெரியும். நம்ம ஆத்மா, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும், இதெல்லாமே நம்மளுக்கு தெரியுது. இதுல நம்ம என்ன பண்ணணும், நம்ம உறுதியோட இருக்கணும் சரிங்களா? தர்மப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், இதெல்லாம் நம்ம உறுதியோட இருக்கணும். இந்த மாதிரி இப்ப பகவான் சொன்ன உபதேசங்களை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் சரிங்களா? இதுதான் நம்ம ரியலைசேஷன் இருக்கணும். இந்த மயக்கம்ன்றது என்னன்னா பாடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து விலகி நம்ம ஆத்ம நிலைக்கு வர விஷயம்தான் மயக்கம் நீங்கி விட்டது அப்படின்றது சரிங்களா? அதுக்கடுத்து இப்ப சஞ்சயன் இது வரைக்கும் வந்துட்டு உபதேசங்கள்லாம் பார்த்தோம். நம்ம யாருக்கிட்ட ஆக்சுவலா பகவத்கீதை ஸ்டார்ட் ஆனது திருதராஷ்டிர கொஸ்டின் கேட்பாங்க. சஞ்சயன் வந்து அங்க நடக்கிறதெல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டே வருவாங்க சரிங்களா? நம்ம அப்படியே கேட்டுக்கிட்டே வரோம். இப்ப சஞ்சயன் வந்து சொல்றாங்க, இவ்வாறு அர்ஜுனன் என்னும் பகவான் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையில் 2 பேரும் ரொம்ப உயர்ந்த விஷயம். ஒருத்தவங்க கேள்வி கேட்க, ஒருத்தவங்க உபதேசம் பண்ண, பக்தன் பகவான் இந்த உரையாடல் இருக்குல்ல, அது ரொம்ப புனிதமானது. மகாத்மாக்களுக்கு இடையில் நடக்கிற புனிதமான உரையாடல். இதை நான் கேட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. இதனால் எனக்கு மயக்கூச்சம் ஏற்படுது அப்படின்றது சொல்றாங்க. வியாசர் தானே உங்களுக்கு அந்த அந்த ஞான திருஷ்டி கொடுத்தாங்க இல்லையா? போர்க்களத்துல என்ன நடக்குதோ, குருக்ஷேத்திரத்துல நடக்கிறது, அஸ்தினாபுரத்துல இருந்து பார்க்கறது. அப்போ வியாசன் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர். எல்லா யோகங்களுக்கும் இறைவன் யாரு? பகவான் தான் இல்லைங்களா? அதாவது கர்மயோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா, எல்லா யோகங்களின் இறைவன் பகவான். அர்ஜுனனிடம் தாமே நடத்திய, அதுவும் சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் எட்டே. மற்ற எல்லா கிரந்தமும் பகவானை பத்தி 2 டிவோட்டிஸ் பேசுவாங்க. ஆனா ஒருத்தவங்க கேள்வி கேட்க, ஒருத்தவங்க சொல்லணும். ஆனா இதுல மட்டும் பகவானே உபதேசம் ஸ்ட்ரெயிட்டா கொடுத்துருக்காங்க. தாமே நடத்திய மிக மிக ரகசியமான பிறப்பிறப்பு சூழ்ச்சில இருந்து நம்மளை வெளியில கொண்டு வர முக்கியமான ரகசியம் சரிங்களா? உயர்ந்த ரகசியம். இந்த உரையாடலில் நான் நேரடியாக கேட்டேன். நமக்கும் அந்த பிராப்தம் கிடைச்சிருக்கு. பகவானோட உபதேசம் கேட்கிற அந்த பிராப்தம் சரிங்களா? இது சஞ்சயனும் சொல்றாங்க. மன்னரை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையில நடந்த இந்த அற்புதமான புனிதமான உரையில் நான் மீண்டும் மீண்டும் நினைத்து, நம்ம பகவத்கீதை என்ன பண்ணோம், திரும்ப திரும்ப நம்ம மனனம் பண்ணணும் சரிங்களா? நினைச்சு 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 பண்டிதா சமதர்ஷன பகவான் எல்லா இடத்துலயும் வந்து இதயத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நிறைய சரிங்களா, எப்படிலாம் அதாவது பகவானை வழிபாடு பண்ணணும், பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும், எப்பயும் பகவான் மனசுல நினைச்சிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் உடல்ல ஆத்மா இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகிறேன். இதை வந்து யார் சொல்றது, சஞ்சயன் சொல்றாங்க. நமக்கும் இந்த நிலை வரணும் சரிங்களா? அதுக்கடுத்தது லாஸ்ட் ஸ்லோகம். யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் பகவான் சரிங்களா? எங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லா யோகங்களின் இறைவன் பகவான். உன்னத வில்லாளியான அர்ஜுனன் சரிங்களா? அவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ, அதான் டிவோட்டி எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சஞ்சயன் சொல்றாங்க. அதாவது நிறைஞ்ச செல்வம், எல்லாத்துலேயும் வெற்றி, அசாதாரணமான வலிமை, அப்புறம் நியாயம் அப்படின்றத இங்க சொல்றாங்க. இது நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். உடனே நம்ம வந்து நம்ம நினைச்ச மெட்டீரியல் விஷயத்துலாம் நம்மளுக்கு வெற்றி, நம்மளுக்கு நிறைய பணம் வரும் வாழ்க்கையில அப்படின்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது சரியா? சரியா நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம மெட்டீரியல்லேருந்து வெளியில வரணுன்றதுக்காக தான் பகவத்கீதை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இந்த 18 நாளும். மறுபடியும் நம்மளுக்கு வீடு நல்ல செல்வம் கிடைக்கும், நல்ல நம்ம என்ன நினைச்சாலும் இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அப்படி யோசிச்சோம்னா மறுபடியும் பகவத்கீதை ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கணும்னு அர்த்தம் சரிங்களா? இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, செல்வம் வெற்றி கண்டிப்பா
பக்தியில நான் நல்லா ப்ராக்ரஸ் ஆகணும், அதுக்கேத்த அளவுக்கு செல்வம். பக்தியில நான் வெற்றி அடையணும், இந்த பிறவிலே நான் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நான் வெளியில வரணும், அதுல வெற்றி. அசாதாரணமான வலிமை நம்மளுக்கு அதுல வேணும்ல. இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை முறியடிச்சு மாயையோட தாக்கத்திலேருந்து வெளியில வரணும். நம்மளுக்கு சாதாரண வலிமையில நம்மளால முடியவே முடியாது. அதுக்கு ஒரு அசாதாரணமான வலிமை வேணும். அந்த வலிமை யாரு பகவான் எங்கெல்லாம் இருக்காங்களோ, எங்கெல்லாம் பக்தர்கள் இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த அசாதாரணமான வலிமையும் இருக்கும், நியாயம் தர்மமும் நிலைச்சிருக்கும் அப்படின்றத சஞ்சயன் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா மறுபடியும் நம்ம பாகவத்துக்கு ப்ரொசீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஒரு மெட்டீரியல் லைஃப்ல உள்ளவங்க வாசிச்சாங்கன்னா இந்த ஸ்லோகத்தை, நம்ம பகவத்கீதை படிச்சு நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக செல்வம் கிடைக்கும், நம்ம தொட்டதெல்லாம் நம்மளுக்கு வெற்றி அடையும் மெட்டீரியல் வாழ்க்கையில் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் டிவோட்டி நம்ம என்ன பண்ணக்கூடாது, பக்தியில் நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், இந்த பிறவிலே நம்ம வெற்றி அடையணும், அதுக்கான வலிமை பகவானும் பக்தர்களும் நமக்கு கொடுக்கணும், தர்மப்படி நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு நமக்கு செல்வம் இருக்கணும் அப்படின்றத நம்ம நினைச்சு நம்ம பக்தி பண்றதுதான் உயர்ந்த நிலை. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா நம்ம